ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுடி கவலை. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தாளிப்பு வடகம். அதுக்கு ஃபஸ்ட்டு 1 கிலோ சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அது கூடவே 150 கிராம் பூண்டையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். பூண்டு கூடவே 10 கிராம் கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். கருவேப்பிலை கூட 1/4 கப் சோம்பு ஆட் பண்ணிக்கணும். உடச்ச வெள்ளை உளுந்து 150 கிராம் சேர்த்துக்கணும். அது கூடவே 1/4 கப் சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு கூடவே 1/4 கப் வெந்தயம் சேர்த்துக்கணும். 1/4 கப் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு கூடவே 1/4 கப் கல்லுப்பு சேர்த்துக்கணும். மஞ்சள்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்த எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கணும். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு அதை ஒரு நாள் நைட் அப்படியே ஊற விடணும். 50 கிராம் வெள்ளை உளுந்து அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம ஊற வச்சதோட அந்த அரைச்ச உளுந்தையும் சேர்த்துக்கணும். நம்ம அரைச்செடுத்த உளுந்தையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கணும். விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பசைஞ்சு விட்டுக்கணும். எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர பசைஞ்சு விட்டுக்கணும். இப்போ அதை நல்லா ஒரு மீடியம் சைஸ் பாலாக உருட்டி எடுத்துக்கணும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கணும். நம்ம உருட்டி வச்ச எல்லா வடவத்தையும் நல்லா வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். அந்த உருண்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கெண்ணெயை தொட்டு நல்லா பிடிச்சி வைக்கணும். இதே மாதிரி நல்லா பிடிச்சி வச்சோன்னா வெயிலில் நல்லா காய வைக்கணும். அந்த வடவத்தை ஒரு 20 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான தாளிப்பு வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபுடி கவலையை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.